ஹாய் காய்ஸ், நம்ம தாத்தாவை பார்த்தீங்கன்னா தாத்தா சொல்லுவாங்க, தாத்தா உங்களுக்கு என்ன வயசு சொல்லுங்க. 126 வயசு தாத்தாக்கு. 903 கேட்டீங்களா? 903 பிறந்திருக்காரு. 126 வயசு பாட்டி. தாத்தா இன்னும் எவ்வளோ ஸ்டெமினாவோட நடந்து வந்தார் தெரியுமா? அப்புறம் சரி யாரும் லிஃப்ட் கொடுக்கல போல தாத்தாக்கு. நான் பார்த்தேன், சரி பார்த்து தாத்தா எங்கே போறீங்கன்னு கேட்டு வீட்டாண்ட கூட்டு வந்து விட்டேன். தாத்தா 127 வயசு, இன்னும் ஒரு 100 வருஷம் தாத்தா சூப்பராக வாழ போறாரு. இதுதான் ஒரு வீடு பார்த்துக்கோங்க. தாத்தா